கொஞ்சம் லிஃப்ட் வா. ஓகே ரெடி. இன்னைக்கு நம்ம சமைக்க போறது அடையவியல். அதுக்கு மாவு அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும். அதுக்கு கூட ஹஸ்பண்ட் இருக்கணும். அதெல்லாம் தேவையில்லை. அதுக்கு தேவை பட்டர்ஃப்ளை மிக்சர் கிரைண்டர். Butterfly Opal 3-jar mixer grinder. அதிக பவர் 750 watts heavy duty motor. Superior grinding க்கு universal blades, easy cleaning க்கு enveloping jars. அப்ப நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு. டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Boring சமையலுக்கு bye, butterfly க்கு hi.